வெல்கம் பேக் டு வீடியோ. இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, தினம் ஒரு குறள் நிகழ்ச்சியில் 14ஆம் நாள் திருக்குறள் பார்க்க போகிறோம். கடவுள் வாழ்த்துன்ற அதிகாரத்தில் 5வது குறள், 6வது குறள், 7வது குறள் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வாங்க திருக்குறள் பார்க்கலாம். இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாத்து. வாங்க இன்னொருக்கா திருக்குறள் சொல்கிறேன். இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாத்து. மீனிங் பார்க்கலாம். கடவுளின் உண்மை புகழை விரும்பியவரிடம் அறியாமையால் வரும் இன்பமும் துன்பமும் வந்து சேராது. வாங்க 2வது திருக்குறள் பார்க்கலாம். பொறிவாயில் 5 வித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடுவாழ்வார். முன்னூறுக்க திருக்குறள் சொல்கிறேன். பொறிவாயில் 5 வித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடுவாழ்வார். மீனிங் பார்க்கலாம். ஐம்பல அசைகளையும் ஒழித்த கடவுளின் ஒழுக்க நெறியில் நிற்பவர் நீண்ட காலம் நலமுடன் வாழ்வார். குறள் பார்க்கலாம். தனக்கூமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. வாங்க மீனிங் பார்க்கலாம். தனக்கு ஒப்பில்லாத கடவுளின் திருவடிகளை நினைப்பத்தவர்க்கல்லாமல் மற்றவர்க்கு மனக்கவலையை போக்க முடியாது. இன்னைக்கான வீடியோ முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.